ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் தான் பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னா பேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சில பறவைகள் நம்ம எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி அதுக்கும் நம்மளை பார்த்து அதுக்கும் பேச முடியுமா. செகண்ட் ஃபேக்ட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஆஸ்ட்ரிச்சுக்கு தான் நிலத்தில் வாழ்கிற உயிரினங்கள்லேயே பெரிய கண் இருக்குதான். தேர்ட் ஃபேக்ட் என்னென்னா, சில பறவைகள்லாம் ஒத்தக்கனை மூடி ஒத்தக்கனை திறந்து வச்சுட்டு தூங்குதான். இதெல்லாம் கேட்க ஆச்சரியமாக இருக்குல்ல, ஆனால் இதுதான் உண்மை. இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட் வீடியோ பார்க்கணுமா, நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.